or friend or someone who helps you in setting up a business. You know, basically, they have a vast knowledge and they know what is right and wrong. You are young and energetic, but you may not be right all the time. So respect their value and respect their opinion. Take it in, and if it makes sense, do it. If it doesn't, you don't have to do it. Like Mr. Kumar clearly said, his father was not happy about him entering a business. But he had a clear plan and a clear mind. He was not, you know, vegathala poi aarambikkala. He had a plan and he was successful. So have a plan, chart it out, and then get involved. See, then I'll come to advantage of, it says family business, but doesn't have to be family business. It can be entrepreneurship also. I'll give you the advantage and disadvantage. So basically you have a clear picture. To start with, day one you become the boss. You're out of college, you're 21 years old, you're a boss, which is a very proud feeling, and you get a social status. So everybody refer to you and you have a business card saying proprietor, director, managing director. So that's a very good positive. And all of a sudden you become a leader. Overnight you become a leader. But are you an aspiring leader is important, because becoming a boss is easy. You have 5 lakhs with you, you can become a boss. But you can't become a leader. So groom yourself to become a leader. A leader is someone who leads his team. Sometimes I speak in Tamil. I think that should be fine. You know, it comes with the flow, sorry about that. Tamil Pesi Lama. Mix it. If you may allow me to, I don't know, I'm okay with both languages. Tamil Tamil Nala Pesuan. Okay, how many want me to speak in English? Excellent. He is my classmate. Okay, how many want me to speak in Tamil? Okay, Hindi. Nobody. Okay, Hindi. Okay. I'm not very good at Hindi, but I think I'll stick with Tamil. So na Tamil ke varan. Neenga business as you're talking about, yeah. So neenga vandu oru thodila aarambikkum bodhu adukku vandu munnodiya neenga irukkum bodhu adukku eduthukattavum neenga irukkathukalum. Ana neenga 5 lakh rupaya panam irundha சார் சொன்ன மாதிரி நீங்க ஒரு பொட்டி கடை ஆரம்பிக்கலாம். கண்டிப்பா நீங்க தான் முதலாளி. அது பொட்டி கடை சொல்ல வேண்டாம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு சொல்லுங்க, மளிகை கடை சொல்லுங்க. பட் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இறங்கணும். ஸோ இது வந்து அட்வான்டேஜ். ஐ டெல் யூ த டிஃபிகல்டிஸ் இன் ஸ்டார்டிங் பிசினஸ் வித் யுவர் யூனோ வித் மென்டர்ஸ் ஹெல்ப் ஆர் வித்வுட் மென்டர்ஸ் ஹெல்ப். நெக்ஸ்ட் ஒன் ப்ளீஸ். சி, இப்போ வந்து உங்க அப்பா ஒரு தொழில் வச்சிருக்காரு, அவர் கூட நீங்க சேர்றீங்க, 10 பேர் வேலை செய்யறாங்க. சின்ன வயசுல தான் நீங்க போயிட்டு இருப்பீங்க இந்த ஆஃபீஸ்க்கோ இல்லை அந்த ஃபேக்டரிக்கோ. உங்களை வந்து வாப்பா போப்பா பேர் சொல்லி கொடுவாங்க. நீங்கள் காலேஜ் முடிச்சுட்டு அங்கே போய் உட்காரும்போது நீங்கள் முதலாளி. உங்களை வந்து சார்னு கூப்பிடணும்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணும். ஆனால் சத்தியமாக இருக்க போட மாட்டாங்க. நான் சொல்கிறது கரெக்டாக? இன்றைக்கே நீங்கள் பிடிங்களோட பேர் சொல்லி தான் கூப்பிட்டுருப்பாங்க. இப்போ இது வந்து நம்ம டைரெக்டாக அவன் போய் என்னப்பா என்னை பேர் சொல்லி கூப்பிட்ற என்ன சார்னு கூப்பிட்னு சொல்ல முடியாது. உங்கள் அப்பாட்ட சொன்னால் அப்படி இருக்கும் இருப்பா அப்படின்னா சரியாக போயிருந்தாரு. உங்களுக்கு அந்த இடத்துல ஆதங்கமாக இருக்கும். என்னடா நான் முதலாளிகிட்ட பேர் சொல்லி கூப்பிட்றேன். ஸோ இந்த நிலமை மாறணும்னா அவங்க மாற மாட்டாங்க, நீங்க அவங்களை மாத்தணும், உங்க நடவடிக்கையை மாத்தணும். நீங்க நடந்துக்கிற விஷயம், நீங்க கையாளுற விஷயம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும் அந்த மரியாதை தான் உங்களுக்கும் கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி நான் ஒரு கதை சொல்ல விரும்புறேன். திஸ் இஸ் அபவுட் அ ஸ்டூடெண்ட் whose father runs a restaurant. இது உண்மை கதை. ஒரு 10 வருஷம் நடந்தது. ஹிஸ் ஃபாதர் வாஸ் ரன்னிங் ஏ ரெஸ்டாரண்ட். அவர் வந்து சின்ன வயசுலேருந்து ஆரம்பிச்சு, அதாவது அவரோட ஆரம்ப காலத்தில் ஆரம்பிச்சது ஒரு மிடில் கிளாஸ் ரெஸ்டாரண்ட், எல்லா தரமான மக்களும் போய் சாப்பிடக்கூடிய ஒரு உணவகம். அது வந்து ஒரு 25 வருஷம் நடத்திட்டு இருந்தார். ஸோ அதில் சம்பாரிச்ச பணத்தில் வீடு சொத்தெல்லாம் வாங்கி அந்த ஊரில் ஓரளவுக்கு ஒரு கௌரவமான நிலைமையில் இருந்தார். பையன் வளர்ந்து பெருசானா ஸ்கூல் முடித்தான். சரி, பையன் நம்ம ஹோட்டல் வச்சிருக்கிறோமே நல்லா அனுப்பலான்ட்டு அவரோட சக்திக்கு ஏற்ற மாதிரி பண்ணிட்டு பரவாயில்ல வெளிநாடே போய் படிக்கட்டும், லோன்லாம் வாங்கி பையனை சுவிட்சர்லாந்து அனுப்புறாரு படிக்கிறதுக்கு. இவனும் போறான், 3 வருஷம் அங்கே இருக்கிறான், படிச்சு நல்லா ஸ்டைலாக வரான். வரும்போதே நிறைய ஐடியாஸ்லாம் வச்சுக்கிட்டு நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்றான். அவங்க அப்பா வந்து படிப்பறிவு இல்லாதவர், படிப்பறிவு இல்லாதனா ரொம்ப கம்மியாக படிச்சிருக்காரு, ஹார்ட் ஒர்க்கில் பெரிய ஆளாக வந்திருக்காரு. பையனை பார்த்தோன்னே அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. பையன் நல்லா பண்ண போறான், நம்மளும் நல்லா பெரியாளா வருவான், எல்லா அப்பாவுக்கும் உண்டான கனவுகள் அவருக்கும் இருந்திருக்கு. கூட இல்லாததுனால வந்து இவனோட பாசிட்டிவ் நெகட்டிவ் பெருசா அப்பாவுக்கு தெரியல.
ஸோ வந்தவங்க என்ன சொல்றேன், அப்ப இந்த மாதிரி ரெஸ்டர் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம வந்து இப்பெல்லாம் வந்து இந்த பீட்சா பர்கர்லாம் நிறைய வந்துருக்குது. நான் சொல்றது 10 வருஷத்துக்கு முன்னாடி, அப்பெல்லாம் அது ரொம்ப ஃபேமஸ் கிடையாது. நம்ம அதெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி மறுபடியும் நீங்க தோசை வடை போண்டாலாம் வச்சுட்டு இருக்காதிங்க, புதுசாக ட்ரெண்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றான். அவங்க அப்பா சரி பையன் சொல்றான் கரெக்டாக தான் இருக்கும், அவருக்கு அப்போ 60 வயசு, சரி இதுக்கு மேலே பண்ற முடியல பண்ணிட்டு ஈஸ் டேக்கிங் பேக் சீட். ஸோ இஸ் சேஞ்சிங் த பிளேஸ், டைல்ஸ் போடுறான், கிளாஸ் பேனல் போடுறான், ஏசியா மாத்துறான், ஏர் கட்டன் போடுறான், இந்த மாதிரி என்னென்ன ட்ரெண்டியாக இருந்ததோ மார்க்கெட்ல இஸ் பிரிங்கிங் ஆல் தோஸ் ட்ரெண்ட்ஸ். இவங்க இடத்துக்கு லுங்கி கட்டினாலும் வருவான், குடும்பத்தோடையும் வருவாங்க, வேஷ்டி கட்டுறவங்களும் வருவாங்க, பேண்ட் செட்டை போடுறவங்க வருவாங்க. இதை பார்த்த உடனே வேஷ்டி கட்டுறவங்க உள்ள வரமாட்டாங்க. உள்ள போனா 10 ரூபாயில டீ குடிக்கிறவன் யோசிப்பான், இப்ப 50 ரூபாயோ 100 ரூபாயோ எதுக்கு நாங்க போகணும், வேற கடைக்கு போகலாம். ஸோ திஸ் ஹேப்பன். ஒரு 6 மாசம் இவனும் சஸ்டெயின் பண்ணி பார்த்தான், ஹி லாஸ்ட் ஆல் தி கஸ்டமர்ஸ். அவங்க அப்பாவால் எதுவும் பேச முடியல. தென் ஹி ரியலைஸ் இட்ஸ் அ ஸ்டூபிட் மூவ். ஏன்னா திஸ் ஹீஸ் ட்ரைங் இன் அ 2 டைப் சிட்டி. அண்ட் தென் அவங்க அப்பா வந்து சரிப்பா பரவாயில்ல பழைய எப்படி பண்ணலான்ட்டு ஹி ட்ரை டு ரீவாம்ப் இட், பட் இட் வாஸ் நாட் சக்சஸ்ஃபுல். இது வந்து ஒரு ஃபெயிலியர் ஸ்டோரி தான். ஐ டென்ட் வாண்ட் கிவ் யூ ஆல் சக்சஸ் ஸ்டோரிஸ் பிகாஸ் திஸ் ஹேப்பன்ஸ் இன் மெனி ஃபேமிலிஸ் டுடே. சி, ஐ ஹவ் பீன் ஒர்க்கிங் வித் மை ஃபாதர் ஃபார் தி லாஸ்ட் 10 இயர்ஸ். தெர் ஆர் டைம்ஸ் மை ஃபாதர் ஹஸ் ஸ்டாப் மீ ஃப்ரம் நாட் டூயிங் சம்திங். ஹி சேஸ் திஸ் இஸ் நாட் ரைட், டோன்ட் டூ இட். I acknowledge this view. So, whenever you take a decision, be careful, be cautious, do a market survey. Market survey, நீங்க போய் பெரிய கம்பெனில பண்ணலாம் கொடுக்க தேவையில்ல. நீங்களே நல்லா நடந்து போங்க, கண்ணை திறந்து பாருங்க. இப்போ வேஸ்ட்ல இருந்து எடுக்க முடியுன்றது வந்து நம்ம டெய்லி பார்க்குற ஒரு விஷயம், பட் நமக்கு யாருக்கும் தோணாது. So, be open to the sea. See, this is something very important. When you take a business, when you join a business, if there is someone with you in the business, it could be your elder brother, chittappa, perippa, appa, mama, anybody, nariya nara you give opinion, they will not agree. They will say, no, this is not right. But neenga nanapinga, it will be right. But avanga ottuka matanga. Adhe mari this ego is a big thing. Na paathu valandha pai enak idea kudukuraanga appdimanga. Unga veetla appala nadakkum nenikira, pasanga veetla kandipa nadakkum. So, on the time la enna pandreenga, try to chart out a plan. You need to have a plan of action for anything. Let's say 5 lakh rupees potu you want to start a business. Find a source of income. Find the source of investment. எத்தனை பேர் அதுல வேலை செய்வாங்க, என்ன ப்ராஃபிட் நீங்க ஜெனரேட் பண்ணுவீங்க, எவ்வளவு நாள்ல இந்த 5 லட்சம் ரூபாய் நீங்க திருப்பி பேங்க் பே பண்ண முடியும்னு ஒரு பிளான் பண்ணுங்க. Go meet people, speak to people, get idea, chart out a plan, then take it to your whoever is willing to, you know, whoever supports you, appavo yaro ortu, tell them this is my plan, this is what I did, but not for this business, but any project or any plan of action, I always chart out something, I come up with a plan. Ena namma adha pannala adu success aavuma illa namakke theriyum. Sila nera morattathalama vegathula poiittu idha panni avanu neenga enna illa nu solreenga na panni campaignra vegathula pannuvom, that may not be the right thing to do. See, staying focused. When I come to this, I want to tell you a story from Mahabharata. There was a time all these Pandavas were Gurukulathula irundhaanga. Appa oru naal vandu guru ivangala ellam koopittu andha marathula oru pura ukandirukku, andha pura kandla ambuda mudiyumaanu kekkaraaru. Mootha Pandavarukitta koopittu kekkaraaru, uda mudiyum appindraaru. Sari, unakku enna theriyudhu solluppa appindraaru. Maram, paravai, செடி, வானம் அப்படின்றாரு. அடுத்தவர் கூப்பிடுறாரு, அவர் என்ன சொல்றாரு, மரம் தெரியுது, செடி, பறவை தெரியுது, நீங்க தெரியுறீங்க, சூரியன் தெரியுது, அந்த பக்கம் மலை தெரியுதுன்றாரு. மூணாவது இதே சொல்றாரு. நாலாவது கூப்பிடுறவர் இதே சொல்றாரு. கடைசியா அர்ஜுனனை கூப்பிடுறாரு. அர்ஜுனன் அம்பை எடுத்து எய்து அந்த பறவை பார்த்து, எனக்கு பறவையோட கண்ணு தெரியுது குரு அப்படின்னாராம். கண்ணு மட்டும்தான் தெரியுதுன்னாராம். அதாவது இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, வில்வத்தியில ரொம்ப பெருமைக்குரிய ஆள் வந்து அர்ஜுன் சொல்லுவாங்க. அது காரணம் வந்து அவருக்கு வந்து பிறப்பால கலை வந்ததா சொல்ல வரல, அவரு வந்து அந்த ஒரு விஷயத்தை கையாளும் போது முழு ஃபோக்கஸும் அதுல மட்டும்தான் அவருக்கு இருந்திருக்கு. அதனால வென் யூ டேக் அப் எனி திங், பி இட் எஜுகேஷன், பி இட் யுவர் பிசினஸ், வென் யூ டூயிங் இட், ஸ்டே ஃபோக்கஸ்ட். ஒர்க் வைல் யூ ஒர்க், பிளே வைல் யூ பிளே. வேலை செய்யும் போதெல்லாம் விளையாடுறத பத்தி நினைச்சுக்கிட்டு, விளையாடும் போதெல்லாம் ஐயோ இதாயிடுச்சுன்னு படிப்பு பத்தி நினைக்கிறது வேண்டாம். When you are studying, study. When you are playing, play. When you are doing work, do work. This is something you should all prioritize. This is called, you know,
balancing your life. I think you should start doing it from now only because it gets easier. See, this is a saying by Mahatma Gandhi. Be the change you want to see in the world. மற்றவரிடம் இருக்கும் மாற்றமாய் நீ திகழ் அப்படின்ற அர்த்தம். இது வந்து இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் when you become an entrepreneur, because I personally believe in this. இப்ப நான் வந்து என் ஆபீஸ்ல வந்து என் எம்ப்ளாயிஸ் எல்லாம் ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்னா நான் ஸ்மோக் பண்ணக்கூடாது. என் எம்ப்ளாயிஸ் எல்லாம் 5 நிமிஷம் கூட லேட்டா வரக்கூடாதுன்னு நான் ரூல் போடுற ஆளா இருந்தா நான் லேட்டா வரக்கூடாது. இங்க ஆபீஸ் டைம்ல வந்து போன் எடுத்துட்டு வரக்கூடாது, பர்சனல் கால்ஸ் பேசக்கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டா நான் அதை பண்ணக்கூடாது. ஸோ வென் யூ பிகம் அ பிசினஸ் ப்ரொஃபஷனல், டிசிப்ளின் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இது உங்களுக்கா இல்லையோ பரவாயில்ல, உங்களை நோக்கி இருக்கிற எம்ப்ளாயீஸ் ஹூ லுக் அப் டு யூ தே வில் ஃபாலோ யூ. நீங்க உங்க கஸ்டமரை வந்து திட்டினீங்கன்னா நீங்க இல்லாதப்ப கஸ்டமரை அவங்களும் திட்டுவாங்க. அட் தி எண்ட் ஆஃப் தி டே யூ ஆர் லூசிங். ஸோ ட்ரை டு பி த சேஞ்ச் வாட் யூ வாண்ட் டு சீ இன் பீப்பிள். See, this is getting the basics right. Before you start a business, like Sir clearly said, when you give a promise to your buyer, keep the promise. When you give a promise to your seller, keep the promise. Same way, I am in a service industry. I have a manpower of 80 people. Come what way, whether I make profit or loss, I should pay my salary. அவங்ககிட்ட போய் ஒரு மாசம் கழிச்சு வாங்கிக்கப்பான்னு சொல்ல முடியாது. I'll be thrown out of business in a short span of time. That is not ethical. So basic is, when you start a business, analyze what is your most important thing. சம்பளம் நான் கரெக்டாக கொடுக்கணும், நான் லோன் எடுத்திருக்கேன்னா பேங்க் லோன் கரெக்டாக கட்டணும், நான் 2 மாசம் 3 மாசம் தள்ளுறேன்னா லோன் வாங்காதீங்க. உங்களால் முடியும்னா லோன் வாங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. ஸோ கெட் த ப்ரையாரிட்டிஸ் ரைட். அதே மாதிரி இபி பில் கட்டலைன்னா கரண்ட் பிடிக்கும் 2 மாசத்தில். இஃப் யூ ஹாவ் அ பிகர் இஃப் யூ ஹாவ் அன் இண்டஸ்ட்ரி தட் இஸ் யுவர் கோர். ஸோ வாட் இஸ் யுவர் கெப்பாசிட்டி, ஒர்க் வித் தட். Dream big, but start from the ground floor. Astivaram, basement stronger than the building stronger than Mangalamari. So start from low, get the basics right. This is my personal motto. Never fool the customers. It's very easy to fool a customer. Ambadruva purula ayyayaram vikkaradhu foolish kadaiyadhu. Ana vengayata thakkali solli customer vikkaradhu fool pandradhu. So never do that. நீங்கள் 100% மார்ஜின் வைக்கலாம், 500% வைக்கலாம், 1000% வைக்கலாம், பட் லாங் ரன் வென் யூ ட்ரை டு ஃபுல் தெம் யூ கான் டூ த பிஸ்னஸ் எனி மோர். அண்ட் செகண்ட்லி எம்ப்ளாயிஸை யூ ஷுட் நெவர் சீட் அன் எம்ப்ளாயி. வித் அ லார்ஜ் மேன் ஃபோர்ஸ் தே லுக் அப் டு யூ. த டே யூ சீட் தெம் தே வில் சீட் யூ. யூ ஆர் ஒன் மேன் அண்ட் ஒன் பிரெயின் இஃப் யூர் அ பிஸ்னஸ் ஓனர். பட் இஃப் யூ ஹேவ் ஒன் 20 people ஒர்க்கிங் வித் யூ, ஆல் தோஸ் 20 ஆஃப் தெம் ஹேவ் தியர் ஓன் பிரெயின்ஸ். அவங்களை நீங்க ஏமாத்த நினைச்சீங்கன்னா மேட்டர் ஆஃப் டைம் they'll be able to fool you and you won't even know you're getting cheated. So be honest with them. This is our you know, staff force. I thought I'll just get you a picture on that. So this is something personal to me. Anyway, I thought I should bring it in. See, any whether you want to take up a job or you want to become an entrepreneur, that's up to you. But take care of your health. That is very important because this is one of the major concerns people go through today. People fall sick, people get sugar, BP, everything at a very young age. So keep your mind and body fit. I would like to show you the pictures of our hotel right now. And also, we have it's a 10 years old hotel. But over the years, we've changed certain things and we started on a very small level. We started with 10 rooms. Today, we have 45 rooms and we didn't go for huge loans because we were not very confident whether we'll be able to pay the loan. So what we did was, we said we'll make the profit here and then develop this place. And that's how this place happened. And I'll show you certain pictures. And also I'll show you the transition from what it was to what it has become now. In fact, we just had our 10th anniversary, so we made this. See how it was before and how it is now.
that's a transition we did. So you need to keep changing and evolving in business to change the market trend. பழசையே வச்சுட்டு வந்தால் ஜனங்களுக்கு பிடிக்காது, புதுசு வேணும்பாங்க. ஸோ எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் யூ நீட் டு அனலைஸ் வாட் யுவர் கஸ்டமர் வாண்ட்ஸ் அண்ட் நீட் டு கீப் சேஞ்சிங் யுவர் பிஸ்னஸ். That's the transition phase we went through in the last 10 years. I think, yeah, I'm done with this. Does anyone have any questions? We'll have a separate question. We'll have a separate question answer session. Oh, I'm sorry about that. Yeah, I think I'm done with it. Thank you so much. I hope I didn't put you all to sleep.